சிம்புதேவன் சார் இயக்கத்தில் பிரேம் சார் தயாரிப்பில் நான் கௌரி அப்புறம் MS பாஸ்கர் அண்ணன், சாம்ஸ் அண்ணன், சின்ன ஜெயந்தி அண்ணன், மதுமிதா நிறைய பேர் நடித்த படம் தான் போட்டு. அந்த படம் வந்து தியேட்டரில் நல்ல வரவேற்பு பெற்றது. மக்களோட ஆதரவும் பத்திரிகையாளரோட ஆதரவும் அந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது. இப்போ அந்த படம் அமேசான் பிரைமில் அக்டோபர் 1ஆம் தேதி உங்கள் வீடு தேடி வரப்போகுது. அந்த படம் எல்லாரும் பாருங்க. பார்த்து எங்களை போன்ற கலைஞர்களுக்கு நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும். ரொம்ப நன்றிங்க. தேங்க்யூ.